Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna. எல்லா டிவோட்டீஸ்க்கும் வணக்கங்கள். ஸோ ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு பல்ராம் ஜெயந்தி, ரொம்ப ஆஸ்பீஷியஸ் டே. ஓகே, ஸோ இன்னைக்கு பல்ராமன் மனதில் நினைத்து கொண்டு நம்ம இன்னைக்கு இன்னையோடைய இந்த ஷார்ட் பாதுவும் கோர்ஸில் ஃபர்ஸ்ட் கேண்டோவில் இன்னைக்கு 15வது சாப்டரில் 34வது ஸ்லோகத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ரெண்டு ஒன்று தானே பிரபுஜி? நித்யானந்த அப்பியரன்ஸ் டே. எக்ஸாக்ட்லி. நித்யானந்தா அப்பியரன்ஸ் டே. ஸோ தட் இஸ் வாட் இஸ் த திங். நித்யானந்தாவும் பல்ராமர் ஒன்று தான் இல்லையா? ஸோ நித்யானந்தா அப்பியரன்ஸ் டே. எஸ், ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ நித்யானந்தா அப்பியரன்ஸ் டே. ஓகே, அவரை மனதில் கொண்டு அவர் தான் நமக்கு பல்ராமர் தான் ஆதிகுரு இல்லையா? பிரபுவும் பல்ராமனும் ஒண்ணுதான். ஆமா, நித்யானந்தும் பல்ராமும் ஒண்ணுதான். கிருஷ்ண கதையில நித்யானந்தா, அந்த இதுல பல்ராம். ஆமா, எக்ஸாக்ட்லி. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கேண்டோ 15th சாப்டர் 34வது ஸ்லோகம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் இல்லையா? ஸோ நம்ம 15th சாப்டர்ல எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? நம்ம ஞாபகம் இருக்கா? 15th சாப்டரோட வியாசருக்கான அறிவுரைகள் என்ன பிரபுஜி? நம்ம இந்த சாப்டர்ல 15வது சாப்டர்ல எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? என்ன தலைப்பு? என்ன உபதேசங்கள், நாரதரின் உபதேசங்கள், வியாசருக்கு நாரதரின் உபதேசங்கள். ஓகே, வியாசருக்கு நாரதரின் உபதேசங்கள் இல்லையா? ஸோ 15th சாப்டர் நம்ம என்ன பார்க்கணும்? பாண்டவாஸ் ரிட்டையர் டைம்லி. தட் இஸ், பாண்டவர்கள் அவங்க என்ன பண்றாங்க? அவங்க தே ஆர் கோயிங் பேக் டு காட் இல்லையா? அவங்க இந்த இதெல்லாம் முடிஞ்ச, தட் இஸ் கிருஷ்ணர் இந்த பூமியை விட்டு அவர் இங்கே அவர் டிசப்பியர் ஆனார் அப்படின்னு சொன்னா, அவர் இஸ் கான் பேக் டு இஸ் ஹெவன்லி அபோர்ட் அப்படின்ட்டு தெரிஞ்ச உடனே யுதிஷ்டர், பாண்டவர்கள் எல்லாம் அதனால கவலைப்படுறாங்க இல்லையா? அதுக்கப்புறம் என்ன ஆகுது? யுதிஷ்டரும் அதை பத்தி நினைக்கிறாரு இல்லையா? அப்புறம் குந்தி தேவி, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க மனநிலை என்ன, பாண்டவர்கள் மனநிலை என்ன அப்படின்னு பார்த்துட்டு கடைசியில் என்ன, அவர்களும் இதெல்லாம் தொடர்ந்து அவங்க they are going to retire. அதை பத்தி நம்ம பார்க்க போறோம் 15th சாப்டர்ல இல்லையா? 15th சாப்டர்ல எல்லாம் பார்த்தோம். நம்ம நேத்து என்ன பார்த்தோம்? நம்ம ஞாபகம் இருக்கா? 33வது ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம்? நோய் தீர்க்கும் முறையாக மாற்று மருந்து முறையை பத்தி படிச்சோம். பால்னால ஏற்படக்கூடிய நோயை தயிரை கொடுத்து சரிப்படுத்துறோம். அந்த மாதிரி அதே பொருளாலேயே அதை சரிப்படுத்துறத பத்தி படிச்சோம். பக்தி தொண்டோட வலிமையை பத்தி பார்த்தோம். பக்தி தொண்டு வலிமையை பத்தி பார்த்தோம் நம்ம இல்லையா? ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு நம்ம கண்டினியூ பண்ண போறோம். ஓகே, அனைத்தையும் பகவத் தொண்டில் ஈடுபடுத்தும் போது பரபிரமத்தை தவிர வேற எதுவுமே இல்லை என்பதை பார்க்க முடியாது அப்படிங்கிற. ஓகே, ஸோ இப்போ நம்ம சாப்டர் 5ல நாரதருடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பார்க்குறோம் இல்லையா? நாரதர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல நம்ம இதை பத்தி பார்த்தீங்க இல்லையா? தட் இஸ் பால் தயிர். அது ரொம்ப நல்ல விளக்கம் இல்லையா? பாலுக்கும் தயிர் என்ன வித்தியாசம்? அதாவது பால் பால் பிரிஞ்ச உடனே தயிர் பால் நம்மளுக்கு ஒரு இதுதான் தயிர் மாத்த பிரபுஜி. பாலினுடைய ஒரு அடுத்த ஸ்டேஜ் தயிர். ஆனால் பாலால ஏற்படக்கூடிய ஒரு நோயை தயிர் தீர்க்கும் அப்படின்றது சொல்றாங்க. ஓகே, ஃபைன். நம்ம இன்னைக்கு அடுத்தது பார்க்க போறோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அதே போல பௌதிக செயல்களை ஆன்மீக மாத்தணும்னா இந்த இதுல அயன் ராடை நெருப்புல வச்சு இது பண்ணும்போது அது எப்படி இதாகுதோ அதே போலவே பௌதிக செயலை நம்ம ஆன்மீக செயலா மாத்திக்கணும். அது பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.
இப்போ நம்ம இதுக்கு போகலாம். தட் இஸ் 34. நம்ம ஸ்லோகத்தை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம் நம்ம. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத். नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवतसेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी. ॐ ज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौरभक्तवृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கேன்டோல 5வது சாப்டர்ல 34வது ஸ்லோகம் இன்னைக்கு பார்க்க போறோம் நம்ம. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே தர்மத் பிரணாமம். தர்மத் பிரணாமம் எல்லாருக்கும். தர்மத் பிரணாமம். ஸோ நான் ஜஸ்ட் நான் பண்றேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸ்கிரீன் தெரியுதா? தெரியுது. எஸ் பிரபு. ஓகே. பிரபு நீங்க வாசிங்க. நீங்க பதம் 34 வாசிங்க. மொழிபெயர்ப்பு வாசிக்கலாம் பிரபு. இது ஸ்லோகம் வாசிங்க. ஸ்லோகம் படிக்கலாம் பிரபு. ஓகே. ம். ஏவம் நிருணாம் கிரியா யோகா சர்வே சம்ருதி ஹேதவஹ த ஏவாத்ம விநாசாய கல்பந்தே கல்பிதா பரே. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு யார் வாசிக்கிறீங்க? மொழிபெயர்ப்பு. ஒரு மனிதனின் எல்லா செயல்களும் பகவானின் தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்படும் போது நிரந்தரமான பந்தத்தை விளைவித்த அதே செயல்களே செயல் எனும் மரத்தை அழித்துவிடக்கூடியவையாக மாறுகின்றன. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ என்ன சொல்றாரு? இவ்வாறாக ஒரு மனிதனின் எல்லா செயல்களும் பகவானின் தொன்றுக்காக அர்ப்பணிக்கப்படும் போது நிரந்தரமான பந்தத்தை விளைவித்த அதே செயல்களை செயல் என்னும் மரத்தை அழித்துவிடக் கூடியவையாக மாறுகின்றன. ஸோ நம்ம செய்யக்கூடிய செயல்களை பகவானுக்கு அர்ப்பணிக்கும் போது அப்போது பந்தங்களிலிருந்து
விடுபட்டதாக இருக்கும். நம்ம வந்து பகவானுக்கு அர்ப்பணிக்காமல் செயல்களை செய்யும்போது என்ன ஆகுது? கர்மபந்தனத்தில் வந்து அது கர்மபந்தனத்தை விளைவிக்கும் அப்படின்ட்டு பார்க்கிறோம். ஸோ பொருளில் என்ன சொல்றாரு பார்க்கலாம். ஜீவராசியை முடிவில்லாத பந்தத்தில் ஆழ்த்தி இருப்பதான பலன் கருதிய செயல் கீதையில் ஒரு ஆலமரத்துடன் ஒப்பிடப்பட்டிருக்கிறது. செயலின் பலனை அனுபவிக்க வேண்டும் என மனோபாவம் உள்ளவரை ஒருவரது செயலின் தன்மைக்கேற்ப ஆத்மா ஒரு உடலில் அல்லது ஒரு இடத்தில் இருந்து மற்றொன்றுக்கு மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். இன்பம் அனுபவிக்க வேண்டும் என்ற மனோபாவத்தை பகவான் நோக்கத்திற்காக தொண்டு புரியும் விருப்பமாக மாற்றிக்கொள்ள முடியும். இப்படி செய்வதால் ஒருவரது செயல் கர்ம யோகமாக மாறிவிடுகிறது. ஸோ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, தட் இஸ் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எப்படி நடக்கிறது அப்படின்னு சொன்னா, அது ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொருத்தருடைய இந்த குணத்துக்கு ஏற்ப இல்லையா, இந்த முக்குணத்துக்கு ஏற்ப வந்து அவருடைய செயல்கள் இருக்கும். அவரோட மனோபாவம் மனதை வந்து இந்த முக்குணங்களின் ஆதிக்கத்தால் அவர்கள் அந்த மனம் அவர்கள் வந்து ஒவ்வொரு வழியில் அது எண்ண ஆரம்பிக்கும். அப்போ அந்த ரீதியில வந்து இந்த செயல்கள் மனது வந்து செயல்களை வந்து செய்ய வந்து முற்பெறும். அப்போ என்ன ஆகும்? அந்த மனது வந்து உடல்னால அந்த செயல்களை செய்யும் பொழுது அது நம்ம கர்ம பந்தனத்தை நம்ம எந்த குணத்தில் இருக்கிறோமோ அந்த குணத்திற்கு ஏற்ப செயல்களை செய்யும் பொழுது நமக்கு அந்த கர்ம பலனை நம்ம அனுபவிப்போம். ஆனா அதே செயல்களை நம்ம பகவானை மையத்தில் வைத்து நம்ம செய்யும் பொழுது அது இந்த கர்ம பந்தனத்திலிருந்து விடுபடுத்த செயல்களாகும். நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, அக்கர்மான்னு பார்த்திருக்கோம். அக்கர்ம நிலையில் நாம் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் கர்ம பந்தனத்தில் நம்மளை அழுத்தாது அப்படின்னு கிளியரா பார்த்திருக்கோம் முன்னாடியே. ஸோ இப்படி செய்வதால் ஒவ்வொரு செயல் கர்மயோகமாக மாறிவிடுகிறது. ஸோ கர்மயோகமாக அது மாறிவிடுகிறது. அதாவது ஒருவர் தனது இயற்கை மனோபாவத்திற்கு ஏற்ப செயல்களை ஈடுபட்டு கொண்டு அது அவரது ஆன்மீக பூர்ணத்தை அடையக்கூடிய வழியாக மாறுகிறது. ஸோ நம்ம செயல் செய்தால்தான் நமக்கு வந்து ஆன்மீக பூர்ணமாக நாம் அந்த பூர்ணத்தை அடைய முடியும் என்று நம்ம பகவத்கீதையில பார்த்துருக்கோம். இன்ஆக்ஷன் இருக்கக்கூடாது, ஆக்ஷன் இருக்கணும். அப்போ அந்த ஆக்ஷன் எப்படி இருக்கணும்? ஃபார் நம்ம பகவானுக்கு வேண்டிய செயல்களை செய்யக்கூடிய ஆக்ஷன்களா இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம பார்க்குறோம். இங்கு ஆத்மா என்னும் சொல் பலன் கருதும் செயல்களின் எல்லா பிரிவுகளையும் குறிப்பிடுவதற்காக உள்ளது. முடிவு என்னவெனில், பலன் கருதும் செயல்கள் மற்றும் பிற செயல்கள் ஆகியவற்றின் எல்லா பலன்களையும் பகவான் தொண்டில் ஈடுபடுத்த வேண்டும். ஸோ ஆத்மா வந்து எந்த செயல்களை செய்யும் பொழுதும் அது வந்து பகவானுக்காக செய்ய வேண்டும். அது ரொம்ப இதாக ஸ்ட்ரெஸ் பண்றாங்க இல்லையா. படிப்படியாக உன்னதமான பக்தி தொண்டாகவும் உருவாகிறது. இந்நிலை செயலினும் ஆலமரத்தின் வேரை படிங்க மாதாஜி. அது கொஞ்சம் கீழே வரணும். இல்ல இதுல பார்த்து படிக்க முடியாது, ஏன்னா இது வாசிங்க மாதாஜி. புஷ்ப மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இந்நிலை செயல் என்னும் ஆலமரத்தின் வேரை. தேங்க்யூ மாதாஜி, ஐ காட் இட், தேங்க்யூ, சாரி. ஸோ இந்நிலையை ஆலமரத்தின் வேரை முழுமையாக துண்டித்து விடும் என்பதோடு மட்டுமல்லாமல் செயலாற்றுபவரை பகவான் தாமரை பாதங்கள் கொண்டு போய் சேர்த்துவிடும். ஸோ நம்ம செயல்கள் எல்லாம் நம்ம பார்த்துக்கொள்ள ஆலமரத்தின் வேர் என்ன, எதனால் துண்டிக்க முடியும்? அந்த டிசையரை அறவாக ஒழிக்கும் பொழுது இல்லையா. அந்த மாதிரி ஆலமரத்தினுடைய முழுமையாக துண்டி விடுத்தும் பொழுது அது என்ன ஆகும்? நம்ம அந்த செயல்கள் எல்லாம் கர்ம நிலையில் பகவானுக்கு வேண்டி நம்ம செய்யும் பொழுது நம்ம பகவான் தாமரை பாதங்கள் கொண்டு செல்றதுக்கு அது வழிவகுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. முதலில் ஒருவர் வேதாந்தத்தை கற்றறிந்தவர்களும் தன்னுறவு பெற்ற அந்த ஆத்மாக்களும் பரமபுருஷ பகவான் ஆகிய ஸ்ரீகிருஷ்ணன் தூய பக்தர்கள் தொடர்பை நாட வேண்டும். இதற்கு என்ன வழி? சாது சங்கா. சாது சங்கான்னு சொல்லும்போது
தூய பக்தர்களின் தொடர்பை நாம் நாட வேண்டும். ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம ஆன்மீகத்தில் நம்ம வந்து ப்ரோக்ரஸ் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? கண்டிப்பா சாது சங்கா தேவையில்லை. ஸ்ரத்தா, அதுக்கப்புறம் சாது சங்கா ரொம்ப முக்கியம். அத்தொடர்பில் உள்ள ஆரம்ப சாதகர்கள் உடலாலும் மனதாலும் முழுமையாகவும் பக்தி தொண்டை செய்ய வேண்டும். இந்த சேவை செய்யும் மனப்பான்மை மகாத்மாக்களை திருப்திப்படுத்தி அவர்களை முழு மனதோடு ஆசீர்வதிக்கும்படி செய்ய தூண்டுகிறது. ஸோ இதில் நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் ஒன்று என்ன, நம்ம ஒரு பக்தியில் நம்ம வந்து அதில் ப்ரோக்ரஸ் பண்ணணும்னாவே, பக்தி தொண்டுக்கு வரணும்னாவே நம்ம வந்து பார்த்துருக்கோம். தட் இஸ் ஒரு டிவோட்டியோடைய மேர்சி இல்லாமல் நம்ம பண்ண முடியாது. ஒரு டிவோட்டி நமக்கு அவங்களுடைய மேர்சினால தான், அவர் அருளால் தான் நம்ம வந்து பக்தியை ஆரம்பிக்க முடியும். ஏன்னா எல்லா மனிதர்களுக்குள்ள வந்து அந்த ஜீவாத்மாக்குள்ள வந்து அந்த டார்மெண்ட் இது இருக்கு, பக்தி இருக்கு. எல்லா மனதிலும் பக்தின்னு ஒன்று இருக்கு. அது வெளிக்கொண்டு வந்து நம்ம பக்தி தொண்டு ஈடுபடுத்தினா ஒரு டிவோட்டியோட மேர்சி தேவை. அதுதான் இங்க சொல்றாங்க, நம்ம சாது சங்கத்தில் நாம் இருக்கும்பொழுது அந்த பக்தர்களின் மேர்சினால நமக்கு என்ன ஆன்மீகத்தில் முன்னேற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இத்தகைய ஆசீர்வாதம் தூய பக்தரின் எல்லா தெய்வீக குணங்களையும் ஆரம்ப பக்தனுக்குள்ளில் புகுத்துகிறது. இது படிப்படியாக பகவானின் உன்னத லீலைகளை கேட்பதற்குள்ள உறுதியான பற்றாக வளர்ச்சி அடைந்து, இவ்வாறு கேட்பதானது ஸ்தூல மற்றும் சூஷ்ம உடல்களின் உண்மையான நிலையையும் இவற்றுக்கு அப்பால் உள்ள தூய ஆத்மாவையும் பற்றிய அறிவு மற்றும் முழுமுதற் கடவுளுடைய பரமாத்மாவுடனான அவரது நித்திய உறவு ஆகியவற்றை பற்றி உண்மையான நிலைகளை பற்றி அவன் அறிந்து கொள்ளுமாக செய்கிறது. ஸோ நியோஃபைட் டிவோட்டி வந்து எப்படி பக்திக்கு வராது பார்த்தோம். தட் இஸ் ஒரு மெர்சி ஆஃப் அ டிவோட்டி. அதுக்கப்புறம் நம்ம இந்த சாது சங்கத்திலிருந்து அதே மாதிரி வந்து அங்கிருந்து நம்ம வந்து பகவானுடைய குளோரிஃபிகேஷன்ஸ் எல்லாம் கேட்கும்போது படிப்படியாக முன்னேறி நம்ம வந்து உத்தம பக்தராக இருக்கிறதுக்கு நிலையும் நமக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புள்ளது அப்படின்ட்டு. அந்த நிலையில் தான் நம்ம பகவானை சென்றடைய முடியும். பிகாஸ் நம்ம மனத்துல வந்து ஒரு அளவு கூட ஒரு டிசையர், பௌதிக ஆசைகள், இல்லை இந்த பலநோக்கு ஆசைகளோ, இல்லை நம்ம வந்து புலனை திருப்திப்படுத்தக்கூடிய விருப்பமோ நமக்கு இருந்தால் நம்ம வந்து பகவானை சென்றடைய முடியாது. ஏன்னா அது அந்த சின்ன அளவு இருக்கிற அந்த ஆசையை கூட நிறைவேற்றுறதுக்கு நம்ம வந்து இந்த காலத்தில் நம்ம வந்து பிறக்க வேண்டியிருக்கும். நம்ம வந்து திருப்பி நம்ம வந்து அந்த அந்த மனதில் பகவான் மட்டும், தட் அந்நிய விலாச சூன்யம், சரிங்களா, வேற பகவானை தவிர வேற ஒன்றும் இல்லாத நிலையை நம்ம அடையணும்னா சாது சங்கம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி குருவோடைய வழிகாட்டுதல் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்க்கணும். ஆகிய ஸோ இதுல வந்து நம்ம இங்க என்ன சொல்றாங்க, 3 வகையான டிவோட்டிஸை பத்தி சொல்றாங்க. பகவானின் தூய பக்தி தொண்டு படிப்படியாக வளர ஆரம்பித்து அருவ பிரம்மம் மற்றும் இதயவாசியான பரமாத்மா ஆகிய நிலைகளுக்கு அப்பால் சென்று பரமபுருஷர் பகவான் பரிபூர்ணமான அறிவை அது மலர்கிறது. பகவத்கீதையில் கூறப்படுவது போல இத்தகைய புருஷோத்தம யோகத்தினால் ஒருவன் இப்பிறவியிலேயே பரிபூர்ணமனாக மாற்றப்பட்டு பகவானின் எல்லா நற்குணங்களையும் பெரும் அளவில் வெளிப்படுத்துகின்றான். இதுவே தூய பக்தர்களின் தொடர்பினால் ஏற்படும் படிப்படியான முன்னேற்றம். இந்த ஸ்லோகத்துல தூய பக்தர்களால் எனக்கு வந்து ஏற்படும் படிப்படியான முன்னேற்றம் பற்றி விளக்குகின்றது இல்லையா? ஸோ படிப்படியாக நம்ம என்ன ஃபர்ஸ்ட் தேவை, நம்ம அஸ் அ டிவோட்டி நமக்கு வந்து ஒரு பக்தரோட அருள் இருக்கணும். அதுக்கு சாது சங்கம் ரொம்ப முக்கியம் இல்லையா? அதுல இருந்து நம்ம படிப்படியா உயர்ந்து இதுல வந்து கிளியரா இந்த 3 பகவானுடைய 3 ரியலைசேஷன் நம்ம பார்க்குறோம். அது என்ன, ஒன்று வந்து பகவான் ரியலைசேஷன், ஃபர்ஸ்ட் வந்து என்ன, பிரம்மன் ரியலைசேஷன் இல்லையா? அதுக்கு அடுத்தது பரமாத்மா ரியலைசேஷன், அப்புறம் தான் வந்து பகவான் ரியலைசேஷன். இந்த 3 ரியலைசேஷன் எது உன்னதமானது? ஒரு தூய பக்தன் பகவான் ரியலைசேஷன் அடையணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த பகவான் ரியலைசேஷன் எது வந்து ரொம்ப உன்னதமான நிலை? பிரம்மன் ரியலைசேஷனா, பரமாத்மா ரியலைசேஷனா, இல்ல பிரம்மன் ரியலைசேஷனா? பகவான் ரியலைசேஷன். பகவான். ஏன் அது உயர்ந்ததுன்னு சொல்றோம்? ஏன்னா பகவானை நேரடியா நம்ம விக்கிரக வழிபாட்டு முறையினால பகவானை நம்ம வழிபடுறோம். ஓகே, நம்ம வந்து விக்கிரக முறையினால நம்ம வந்து பகவானை வழிபா, அது ஒண்ணு கரெக்ட். ஆனா நம்ம வந்து எதனால் வந்து பகவான் ரியலைசேஷன் உள்ளது அப்படின்னு சொல்றோம்? ஆனந்த ரூபமாக பார்க்கிறோம். சச்சித் ஆனந்த நிலை அதுதான் இல்லையா? சச்சித் ஆனந்த நிலை அதுதான். என்ன காரணம்னா நம்ம அந்த நிலையில் தான் நம்ம வந்து பகவானை வந்து ஒரு உறவு நிலையில் நம்ம கொண்டாடுறோம் இல்லையா? நம்ம இந்த 5
ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா சாரி. ஸோ எப்படின்னா நம்ம வந்து மற்றதெல்லாம் ரியலைசேஷன் இல்லையா, பகவான் ரியலைசேஷன்ல அந்த நிலையில என்ன நம்ம நினைக்கிறோம், பகவானுடன் 5 ரசங்கள்ல ஏதாச்சும் ஒரு ரசத்துல நம்ம வந்து பகவானுடன் தொடர்பு கொண்டு அந்த தொடர்பு நம்ம வந்து இப்போ நம்ம 2 பேர் இருக்கோம் வச்சுக்கோங்க, நம்ம வந்து எப்போ நம்ம பூர்ணமான கம்ப்ளீட் ரியலைசேஷன் இருக்குன்னா ஓகே ஃப்ரெண்ட்ஷிப்போ இல்லை வந்து நம்ம வந்து ஒரு வாத்சல்ய ஏதோ ஒரு நிலையில் நம்ம தொடர்பு ஒரு உறவு இருந்தால்தான் பூர்ணமா இருக்கும். இல்லாட்டியெல்லாம் அது வந்து ஏதோ ஒரு கேப் இருக்கும் இல்லையா. நம்ம வந்து வெளியே நிறைய பேரை பார்க்குறோம், ஆனால் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறோம், 2 பேர் பார்க்குறது வித்தியாசம் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி முழுமையான நிலை நமக்கு அறியணும், நம்ம அந்த உணரணும் அப்படின்னா பகவான் நிலையை தானே உணரணும். அதுதான் சச்சிதானந்த பூர்ண நிலை அது இல்லையா. அதான் தூய பக்தர்கள் தொடர்னால் தான் அது ஏற்படும். அதே மாதிரி பகவான் நம்ம வந்து இந்த குருவின் வழிகாட்டுதலும் நமக்கு தேவை. அதற்கு அதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், பக்தி தொண்டில் ஈடுபட்டு நாம் செய்யக்கூடிய காரியங்கள், நிச்சயமாக நம்ம செய்யக்கூடிய காரியங்களை எல்லாம் பகவானை மையமாக வைத்து பகவானுக்கு அர்ப்பணித்து அதே மாதிரி பகவானுக்கு திருப்தி தரக்கூடிய செயல்களை நாம் செய்ய வேண்டும். பகவான் நம்ம தாசானு பகவான் நம்ம வந்து நம்ம இங்க பிரபஞ்சத்தில் தோன்றி இருக்கிறோம். நமக்கு கண் முன்னால யார் இருக்கா, குரு இருக்காங்க. அதே மாதிரி வந்து சாது சங்கத்தில் இருக்க மற்ற டிவோட்டிஸ் இருக்காங்க. அவர்கள் வழியாக நம்ம பகவானை சென்று அடைகிறோம். ஓகே, இது ரொம்ப முக்கியம். ஸோ பக்தி தொண்டில் ஈடுபட்டு பகவானையே மையமாக நினைத்து வைத்து பகவானுக்கு திருப்தி கொடுக்கக்கூடிய செயல்களில் நாம் ஈடுபட வேண்டும். நிச்சயமாக அதுதான் நம்மளுடைய பணி. ஒரு பக்தனுடைய பணி என்னன்னா பிரேம நிலைக்கு உயரணும்னாலும் இந்த இதுலதான் முடியும் இல்லையா பிரபு? அப்சல்யூட்லி நம்ம அந்த மாதிரி பகவானை மனதில் நினைத்து வேற எதுவுமே இல்லாத நிலை வரும்போது தான் நம்ம தான் பக்தியோட ஸ்டேஜஸ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டேஜஸ்ல நம்ம பக்தி. ஓகே, ஸோ ஸ்ரத்தால ஆரம்பிச்சு கடைசியில வந்து பிரேம நிலையில் நம்ம அடையணும்னா இந்த நிலை தான் நமக்கு இருக்கு. ஸோ முதல்ல நம்ம சாது சங்கர் நம்ம ரிச்சுவல்ஸ்ல ஆரம்பிக்கிறோம், கடைசியில் அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஸ்பான்டேனியஸா இல்லை ராகானு நிலை வந்து நம்ம வந்து பிரேம பக்தியில வந்து பகவானை நாம் சென்றடைய வேண்டும். அதற்கு இந்த 5 ரசங்கள்ல ஏதாச்சும் ஒரு ரசங்கள் நம்ம வந்து பகவானை நாட வேண்டும். அதே மாதிரி இந்த நவபித பக்தி இல்லையா, சிரவணம் கீர்த்தனம் ரொம்ப முக்கியம். அதில் ஏதாச்சும் ஒன்று நம்ம பண்ணலாம், எல்லாமும் பண்ணலாம் அவரவர்களுடைய நிலைக்கு ஏற்ப. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இந்த மெசேஜோட இன்னையோட மெசேஜ் இதுதான், தூய பக்தர்கள் தொடர்பினால் குருவினுடைய முயற்சியினாலும் நம்ம வந்து பகவானை சென்றடைய முடியும். அதற்கு நாம் வந்து மனதினை வந்து கிருஷ்ணருக்கு திருப்திப்படுத்தக்கூடிய பகவானுக்கு திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களில் நாம் நிச்சயமாக ஈடுபட வேண்டும். நாம் செய்யக்கூடிய எல்லா செயல்களும் பகவானுக்காகவே செய்ய வேண்டும். பலன்களை பகவானுக்கு அர்ப்பணித்து நம்ம எந்தவித தான் என்ற அகந்தையை பூரணமாக வந்து நீக்கி பகவானுக்கு நாம் பக்தி தொண்டில் நாம் ஈடுபட வேண்டும். அது நம்ம இந்த மெசேஜோட நம்ம இன்னைக்கு இந்த செஷன் முடிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹாப்பி நித்யானந்தா அப்பியரன்ஸ் டே. எல்லாரும் பகவானை நினைத்து இன்னைக்கு இந்த நாள் வந்து ஆஸ்பீஷியஸ் டே, எல்லாருக்கும் நல்லது வரட்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த செஷனை முடிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. வைத்திய சாதனால இருந்து ராகானுகா பக்திக்கு முன்னேறணும்னா எந்த நிலை, அது என்ன மாற்றம்? அது எப்படின்னா அது நம்ம முதல்ல சாதன பக்தி என்னன்னா, நம்ம வந்து ஒரு நியோஃபைட் நம்ம புதுசாக ஆரம்பிக்கும் போது என்ன, ஒரு கார் டிரைவ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் என்ன, அது ஒரு இன்ஸ்ட்ரக்டர் சொல்லி கொடுக்குறாரு நமக்கு இல்லை எதாவது ரூல்ஸ்ன்ட்டு. ஸோ நம்ம வந்து ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறது தான் சாதன பக்தி. ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி அப்புறம் கடைசி எக்ஸ்பீரியன்ஸ் ஆன சமயத்தை ஸ்பான்டேனியஸ் நம்ம கண்ணு என்ன நம்மளோட மனசு எல்லாம் இதான உடனே நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம டிரைவிங் நமக்கு மனசில் தோன்றும் இல்லையா, அதே மாதிரி தான். ஸோ நம்ம ஆரம்பிக்கும் போது சாதன பக்தி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நம்ம சொல்லியிருக்காங்களே, அது பிரகாரம் 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் ஃபாலோ பண்ணணும். நம்ம வந்து எப்படி வழிபடணும்னு முறைகள் எல்லாம் இருக்கு இல்லையா. ஃபர்ஸ்ட் இன்னைக்கு நம்ம வந்து மங்களார்த்தி அட்டன் பண்ணணும், அது மாதிரி நம்ம ஒவ்வொரு இதுன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் முதல்ல. கடைசியில் பார்த்தா அது அப்படியே நமக்கு அது ஹேபிட் ஆகிடும் இல்லையா. அதுதான் ராகானுகா ஸ்டேஜ், ஸ்பான்டேனியஸாக மனதிலிருந்து அதே இருந்து செய்யக்கூடியது. அதுதான் இந்த 9 பக்தி ஸ்டெப்ஸ் அப்படின்னு இருக்கிறது இல்லையா. 9 பக்தி ஸ்டெப்ஸ் தெரியுமா என்னன்ட்டு? ஸ்ரத்தா, அதுதான் ஸ்ரத்தா, சாது சங்கா, நிஷ்டா,
நிஷ்டா நிஷ்டா, அஞ்சாவது ருச்சி, அப்புறம் அசக்தி, ஆசக்தி, அசக்தி, பாவா, பிரேமா. பாவா, பிரேமம், பிரேமா, பாவா. அது ஆமா ஆமா. ஸோ இந்த ஸ்டேஜஸ்ல நம்ம வந்து வி ப்ரோக்ரஸ் டுவர்ட்ஸ் பிரேம பக்தி. இந்த பாவா பிரேம பக்தியில வரும்போது ஸ்பான்டேனியஸ் ஆயிடுது இல்லையா? ஸோ இதுதான் வந்து ஹவு டு ரீச் அட்டைன் நம்ம நெக்டர் ஆஃப் டிவோஷன், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படிச்சீங்கன்னா கிளியரா சாதன பக்தி எப்படி, அதே மாதிரியான ஸ்டேஜஸ் எல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக உங்களுக்கு நல்லா தெரியும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ராகானுகா வந்ததுக்கு அப்புறம் ராகாத்மிகா வருமா பிரபுஜி? நம்ம வந்து தட் இஸ் ராகாத்மிகா, ராகானுகா. ஓகே, நம்ம அதை பற்றி நம்ம இது பண்ண வேணாம். தட் இஸ் நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பிரகாரம் நம்ம செய்யணும். ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்பான்டேனிட்டி வந்துடும் நமக்கு. கரெக்ட். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Mataji, making the co-host. Thank you, Sure. Mataji. Thank you, Prabhu. Hare Krishna. Thank you. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா மா. Hare ஹரே Krishna. கிருஷ்ணா. Hare Thank Krishna. you, Prabhu. Hare Krishna. Hare Krishna. Live and Hare stuff. Krishna, Prabhuji. Thank you, Prabhuji. Yeah, I will. Hare Krishna. I'll